பார்க்க போகிறோன்னா ஃபுட் சேலஞ்ச் தாங்க பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வீடியோவில் பானிபூரி சேலஞ்ச் பண்ணேன். இன்றைக்கி இட்லி சேலஞ்ச் பண்ணலான்ட்டு இருக்கேன். 25 இட்லி வச்சுருக்கேன். என்னால் சாப்பிட முடியுமா என்னன்னு தெரியும். ஓகே, வாங்க இட்லி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்ச தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னிக்கும் சாம்பாருக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுங்களா. அதை விட இந்த இட்லிக்கும் குருமாக்கும் காம்பினேஷன் இருக்குது பாருங்களேன். இதை பார்த்தீங்கன்னா நான் ஹாஸ்டலில் தான் கற்றுக்கிட்டேன் இந்த டேஸ்ட்டு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். வேறு லெவலுங்க. சூப்பராக இருக்குது. அது காலையில் இட்லி சாம்பார் சாப்பிட சூப்பராக இருக்குது. குருமா ஒன்றும் நான் டேஸ்ட் பண்ணல. இது முடிச்சுட்டு தான் டேஸ்ட் பண்ணோம். என்னால் ஃபாஸ்ட்டாக சாப்பிட முடியுமா என்னன்னு தெரில. ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியா. இட்லி பார்த்தீங்கன்னா நல்லா பொசு பொசுன்னு இருக்குது. உளுந்து அதிகமாக போட்டுப்பாங்க போல் எங்கள் அம்மா. நல்லா இருக்கு. தேங்காய் சட்னி சாம்பார் நேரத்தில் இருக்குது. எனக்கு ஆல்ரெடி பிடிக்கும் இந்த காம்பினேஷனு. ஸ்பாய்லர் என்னாச்சு? விட்டா நான் சாம்பார் சட்னியிலே தீர்த்துருவேன் போல இட்லியை. குருமாவுக்கு பக்கமே போல இன்னும். அவ்வளோ டேஸ்டாக இருக்குது. அதோட கார சட்னியும் வச்சுருந்தா டேஸ்ட்டாக இருந்திருக்கும். இன்னும் டைம் இல்லைன்ட்டு வைக்கல. எப்படி படப்படன்னு உள்ளே போகுது பார்த்தீங்களா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இட்லியும் அந்த சட்னி சாம்பார். இட்லிக்கு சட்னி சாம்பார் காம்பினேஷன் யாருக்கு யாருக்கு பிடிக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். முழுங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மென்று தான் சாப்பிடுவேன். இப்போவும் அப்படி தான். சேலஞ்ச்னாலும் அப்படி தான். மென்று தான் சாப்பிடணும், இல்லைன்னா எனக்கு வாமிட்டே வந்துடும். அது சொல்லுமையா. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி பண்ணுறது தான் மென்னே சாப்பிடுங்க. அதுதான் ஹெல்த்துக்கு நல்லது. இட்லிக்கு கோழி குருமா தான் வைக்கலான்ட்டு இருந்தோம். இன்னைக்கு சனிக்கிழமைங்களா, சாப்பிடக்கூடாதுன்னு அம்மா சொல்லிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது இட்லியும் கோழி குருமாவும் சேலஞ்ச் பண்ணாமல் என்னன்னு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இட்லிக்கு தோசைக்கும் இந்த கோழிக்கறி குருமா சாப்பிட்டா, கோழிக்கறி குருமானு இல்லை, கோழிக்கறி குழம்பே பிடிக்கும். வளர்றேன் அவசரத்தில். அதோட அந்த மீன் குழம்பு இருக்கு பாருங்க. இட்லிக்கும் இந்த மீன் குழம்புக்கும் அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இதெல்லாம் சொல்லதான் முடியுது, சாப்பிட முடியுது. இட்லிக்கு நிறைய முடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன்.
என்னால் முடிஞ்ச வரை நான் ட்ரை பண்ணுறேன். அப்படியே நல்லா இருக்கும். சாம்பார் தீர்ந்து போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து குருமாக்கு போயிடலாம். சாம்பார் இல்லைன்னு இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. இருக்கு, அது பானையில் இருக்கு. இங்கே செஞ்சு வச்சுக்கலாம். சின்ன 5 தான் இருக்கு. முடியுமான்னு பார்க்கலாம். இட்லி முடிச்சிட்டேன். அடுத்த 4 இட்லி போட்டுருக்கேன். இப்போ தான் நம்ம குருமாவில் சாப்பிட போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். வீட்டில் சொல்கிறாரு, இட்லிக்கு குருமா காம்பினேஷன் என்ன டேஸ்ட்டுன்னு சொல்கிறாரு. ஆனால் அவருக்கு தெரியாது ஒரு டேஸ்ட்டு. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வெட்டி முடிச்சிட்டேன். இது கம்ப்ளீட் பண்ண முடியுமா என்னன்னு தெரில. சாமி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடியல. இதுவே போதும் என்ற மனமே புன்செய்யும் மருந்து. ரைட்டாயா? கரெக்டுக்கா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்ன சேலஞ்ச் பண்ணலான்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.